Having understood what the Bible is, Vedam endral enna endru nam vilangikonda piragu, now we move to studying that great book. Indha periya puthagathai nam dhyanikka padikka nam selugirom. There are three steps in Bible study. Vedathai padippadhile moondru pagudigal. Number 1, mudhal padi, observation, gavanithal. Number 2, irandavathu, interpretation, vyakhyanam pannudhal. And number 3, moondavathu, application, adai appiyasithal. Step number 1, முதல் படி, observation, உற்று நோக்குதல். Step number 2, இரண்டாவது, interpretation, வியாக்கியானம் பண்ணுதல். And step number 3, மூன்றாவது படி, application, அதை அப்பியாசித்தல். What is observation? உற்று நோக்குதல் என்றால் என்ன அர்த்தம்? We find out what does this passage say. இந்த குறிப்பிட்ட வசன பகுதி என்ன சொல்லுகிறது? What does this passage say? When you find an answer to the question, you have observed it enough. Indha kelvikku neengal vidai kandupidithu vittirillanal neengal adai sariyai gavanithirukkireergal uttu nokki irukkireergal endra artham. And what is interpretation? Vyakhyanam endral enna artham? What does this passage mean? Indha artham edai indha vasana pagudi enna arthathai solugiradhu? What does this passage mean? இந்த வசன பகுதி என்ன அர்த்தம்? Thirdly, application. மூன்றாவது அப்பியாசித்தல். What does this passage mean to me? இந்த வசன பகுதி எனக்கு என்ன அர்த்தம் கொடுக்கிறது? What does this passage mean to me? இந்த வசன பகுதி எனக்கு என்ன அர்த்தம் சொல்லுகிறது? In other words, how does it apply to me? இன்னொரு வார்த்தையில் சொன்னால் இந்த வசன பகுதி எனக்கு எந்த விதத்தில் பொருத்தம்? Very simple steps but very important. மிக எளிய படிகள் தான், ஆனால் மிக முக்கியமானவைகள். What does this passage say? இந்த வசன பகுதி என்ன சொல்லுகிறது? What does this passage mean? இந்த வசன பகுதியினுடைய அர்த்தம் என்ன? What does this passage mean to me? இந்த வசன பகுதி எனக்கு எந்த விதத்தில் பொருந்தும்? In observation we discover the message. உற்று கவனிப்பதன் மூலமாக செய்தி என்ன என்று கண்டுபிடிக்கிறோம். In interpretation we digest the message. வியாக்கியானம் பண்ணும்போது அந்த செய்தியை நாம் ஜீரணிக்கிறோம். In application we demonstrate the message. அதை அப்பியாசிக்கும்போது நாம் ஜீரணித்த செய்தியை செயல்படுத்துகிறோம். One is the discovery of the message. ஒன்று செய்தியை கண்டுபிடித்தல். The other is the digestion of the message. இரண்டாவது செய்தியை ஜீரணித்தல். And the third is the demonstration of the message. மூன்றாவது செய்தியை செயல்படுத்தி காட்டுதல். We usually jump from observation to application. நாம் பொதுவாக நாம் கண்டுபிடித்ததிலிருந்து நேரடியாய் செய்வதற்கு போய்விடுவோம். We skip the middle but very important step called interpretation. ஆனால் மிக முக்கியமான நடுவில் இருக்கிற இந்த வியாக்கியானம் பண்ணுதல், ஜீரணித்தல் என்பதை செய்ய தவறிவிடுகிறோம். Almost all the false doctrines have come up because of our failure to spend enough time in the middle step, the link step, that is interpretation. பொதுவாக अनेक துரு உபதேசங்கள் என்பது இந்த நடுவே சொல்லப்பட்டிருக்கிற ஜீரணித்தல், இல்லாவிட்டால் அர்த்தம் கண்டுபிடித்தல் என்கிற அந்த பகுதியை நாம் போதுமான நேரம் எடுத்து தியானித்து அறிந்து கொள்வதற்கு நேரம் இருப்பதுதான். If you skip this essential step of interpretation, you are in for trouble. இப்படிப்பட்ட முக்கியமான இந்த வியாக்கியானம் பண்ணுதல் என்ற பகுதியை நாம் செய்ய தவறுவோமானால் நாம் ஒரு பிரச்சனைக்குள்ளே வருவோம். This step of interpretation is called by Paul as rightly dividing the word of truth. இதை இந்த நடுப்பகுதியான வியாக்கியானம் பண்ணுதல் என்கிற இந்த ஒரு குறிப்பை தான், இந்த ஒரு செயலை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய வசனத்தை நிதானமாய் பகுத்தல் என்று சொல்கிறார். 2 Timothy 2:15. வசனம், Be diligent to present yourself approved to God, a worker who does not need to be ashamed, rightly dividing the word of truth. நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும்
உன்னை தேவனுக்குன்பாக உத்தமனாய் நிறுத்தும்படி ஜாக்கிரதையாய் இருக்கத்தக்கதாக சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாக. The right translation is rightly cutting the word of truth. சரியான மொழிபெயர்ப்பு என்றால் சத்திய வசனத்தை நிதானமாய் சரியாய் வெட்டி பகுத்து வெட்டுதல். Rightly cutting the word, that's the meaning there, rightly cutting the word. சத்திய வசனத்தை சரியாய் வெட்டுதல். Why was he speaking like that? ஏன் அவிதமாக அப்போஸ்தலன் பவுல் பேசுகிறார்? He is using a figurative language. அவர் ஒரு வரைபட வார்த்தையை பயன்படுத்துகிறார். He was a tent maker by profession. அவருடைய தொழில் கூடாரம் நெய்தல். Tents those days were made of skins of animals. அந்த நாட்களிலே கூடாரங்கள் மிருகத்தினுடைய தோல்களினால் செய்யப்பட்டன. And it was done like a patchwork of different pieces of skin put together, like the shamina we have in North India. நம்முடைய வட மாநிலங்களில் இருக்கிற ஷாமியானா என்று சொல்வார்களே, அந்த துணியிலே செய்யப்படுகிற அந்த கூடாரங்களை போல அவர்கள் பல்வேறு வகையான தோல்களை ஒட்டு போட்டு கட்டி கொண்டே வருவார்கள். And if the cutting is not proper, the pieces will not fit together properly. அதை சரியான விதத்தில் வெட்டாவிட்டால் அந்த ஒவ்வொரு துண்டும் ஒன்றோடு ஒன்று சரியாய் பின்ன முடியாது. So if you make a wrong cutting, when you want to put them together, each one will drag in different direction. The workman, that is the tent maker, will be ashamed. அவிதமாக துண்டு துண்டா இருக்கிற அந்த தோற்கள் சரியான கோணத்தில் வெட்டப்பட்டு சரியான விதத்தில் அதோடு நெய்யப்படவில்லை என்று சொன்னால் கூடாரவாசியானவன் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக அந்த கூடாரம் நிறுத்தப்படும் போது ஒவ்வொரு கோணத்திலும் அது இழுத்து கொண்டு போகும். It says the workman, அங்கே வேலைக்காரன் என்று சொல்கிறார், ஊழியக்காரன் என்று சொல்கிறது. It is workman, it is actually worker. கூலியாள் இல்லாவிட்டால் வேலையாள் என்று சொல்ல வேண்டும். Now it is a skilled worker. திறமை வாய்ந்த வேலையாள். Now we have the same problem. Today we don't have tent makers, but we have tailors. இந்த நாட்களிலே நமக்கு கூடாரம் நெய்வோர் கிடையாது, ஆனால் துணி நெய்வோர் இருக்கிறார்கள், துணி தைத்து கொடுக்கிற டெய்லர்ஸ். You put on your new trousers. புதிய பேண்ட்ஸ் நீங்கள் தையல் கடையிலிருந்து வாங்கி கொண்டு வந்து போட்டால் You can't fold your legs. காலை மடிக்க முடியாது. If you sit, it will give you all sorts of discomfort. அந்த பேண்டை போட்டு உட்கார்ந்தால் உட்காருவதற்கு கூட முடியாது, எங்கெல்லாம் பிடிக்கும். You go to the tailor. திரும்ப டெய்லரிடத்தை போகணும். You know what he says? அவன் என்ன சொல்வான்? There something is wrong with the cutting, sir. வெட்டினது சரியா வெட்டவில்லை சார் என்று சொல்வான். He is ashamed. அவன் வெட்கப்படுவான். The tailor is ashamed. அந்த டெய்லர் தையர்காரருக்கு வெட்கம். If the cutting is not proper, the tent maker will be ashamed, the tailor will be ashamed, and the Bible teacher also will be ashamed. இப்படி வெட்டுதல் என்கிறது சரியான விதத்தில் செய்யப்படவில்லை என்று சொன்னால் கூடாரம் நெய்வோர் மட்டுமல்ல தையர்காரர் தேவனுடைய வசனத்தை போதிக்கிறவரும் வெட்கப்பட வேண்டியது இருக்கும். So right interpretation will lead to right application. Wrong interpretation will lead to wrong application. சரியான வியாக்கியானம் செய்யப்படும்போது சரியான அபியாசம் இருக்கும். சரியான அபியாசம் வியாக்கியானம் செய்யப்படவில்லை என்று சொன்னால் தவறான அபியாசம் இருக்கும். If you apply any biblical truth without proper interpretation today and tomorrow both before men and God you will be ashamed. இன்றைக்கு நாம் தேவ வசனத்தை சரியான விதத்தில் பகுத்து இல்லாவிட்டால் வெட்டி நாம் அதை ஜீரணிக்காமல் நாம் அபியாசிப்போமானால் நாம் நாளை தினத்தில் மனிதருக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் வெட்கப்படுதலாய் காணப்படுவோம். I will give a simple example, but very delicate example. Nobody should be upset, but it is an example. ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஒருவேளை கொஞ்சம் நுண்ணியமானது, இதை கேட்டு நீங்கள் யாரும் இடர்லையுடைய வேண்டாம். 15 years ago or 20 years ago, my sister-in-law took 5 college girls for water baptism to a very senior pastor in Madras. 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய சகோதரனுடைய துணைவியார் 5 கல்லூரி படிக்கும் மாணவியர்களை சென்னை பட்டணத்திலே ஒரு முதிர்ந்த தேவ ஊழியரிடத்தில் ஞானஸ்தானத்திற்காக கொண்டு போனார்கள். The pastor said, I can baptize these 3 girls, but the other 2 girls I cannot. அவர் சொன்னார், போதகர் இந்த 5 பேர் கொண்டு வந்திருக்கிறீர்கள், இதிலே இந்த குறிப்பிட்ட 3 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்க முடியும், மற்ற 2 பேருக்கு கொடுக்க முடியாது என்று சொன்னார். Because the 3 girls are wearing studs, no problem. The other 2 are wearing rings, so problem.
இந்த ஐந்து பேர்லே மூன்று பேர் இந்த கம்மல் தோடு போட்டிருக்கிறார்கள், ஆனால் அடுத்த ரெண்டு பேர் தொங்கட்டான் போட்டிருக்கிறார்கள். ஆகவே இவளுக்கு நான் கொடுக்க முடியாது என்று சொன்னார். So if you want me to baptize, you ask the two girls with the rings to remove. The girls with stud, no problem. அவர் சொன்னார், இந்த மூன்று பேர் கம்மல் போட்டிருக்கிறவர்களுக்கு நான் கொடுக்கிறேன், அடுத்த ரெண்டு பேருக்கு கொடுக்க வேண்டாம், அவர்கள் அந்த தொங்கட்டானை இல்லாவிட்டால் வளையத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னார். The girls with studs, they were a majority. அந்த கம்மல் போட்டிருந்ததெல்லாம் கூடுதல் எண்ணிக்கை, ஒன்று கூடுதல். So they kept on bothering, hey, don't worry, கலத்துக்கப்பா பிற போட்டுடலாம், just remove, why not? They were just pestering the other two friends. ஆகவே இந்த மூன்று பேர் அந்த ரெண்டு பிள்ளைகளை பார்த்து, உன்னுடைய வளையலை அந்த வளையத்தை கலட்டி விடு, பிறகு போட்டுக் கொள்ளலாம் என்று சொன்னார். But my sister-in-law is very smart. ஆனால் என்னுடைய சகோதரனுடைய துணைவியார் மிகுந்த She told the pastor, போதகரை பார்த்தார், Pastor, what's the difference between a ear stud and a ear ring? கம்மலுக்கும் வளையத்திற்கு என்ன வித்தியாசம் என்று கேட்டார். If your doctrine is on that, I'm sorry, I'll take them to another pastor. உங்களுடைய உபதேசம் இந்த கம்மல் வளையம் என்பதை சார்ந்திருக்குமானால் வேறொரு போதகர் எடுத்து நான் கொண்டு போய் ஞானஸ்நானம் கொடுத்து விடுவேன். After 5 years, ஆனால் 5 ஆண்டு கழித்து, in the same church, whether it is stud or ring or dolak, you will be baptized. அதே சபையிலே இன்றைக்கு கம்மல் இருந்தாலும் வளையம் இருந்தாலும் தொங்கட்டான இருந்தாலும் யாருக்கு வேண்டுமானும் ஞானஸ்நானம் கொடுக்க. Because if you put some emphasis on that, people won't come to you for baptism, they will go to another church. ஏனென்றால் இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆபரணத்தின் அடிப்படையிலே சில நிபந்தனைகளை போடும்போது ஜனங்கள் வேறொரு சபைக்கு போய் விடுகிறார்கள். ஆகவே அதை இப்பொழுது விட்டுவிடலாம். And there is another very senior Pentecostal church in India. இந்தியாவிலே இன்னொரு முக்கியமான ஒரு பெந்தெகோஸ்தே சபை உண்டு. They said with jewels, no baptism and no bread breaking. நகை போட்டிருந்தால் ஞானஸ்நானம் கிடையாது, அப்பம் பிட்கதிலும் பங்கு பெறக்கூடாது. But some of their American missionaries came to the church. ஆனால் அந்த சபையைச் சேர்ந்த அமெரிக்க மிஷனரிகள் இந்தியாவுக்கு வந்தார்கள். They all had rings. அவர்கள் கையிலே மோதிரம் போட்டிருந்தார்கள். They didn't know what to do. ஆனால் என்ன செய்வது அவர்களுக்கு தெரியவில்லை. So they came to a compromise. ஆகவே ஒரு ஒரு நிலைமைக்கு வந்தார்கள், ஒத்துக்கொண்டார்கள். During baptism remove, after baptism replace. ஞானஸ்நானம் எடுக்கும் போது கலக்கி விட வேண்டும், ஞானஸ்நானம் எடுத்த பிறகு போட்டுக் கொள்ளலாம். During marriage, no jewels. After marriage, any amount of jewels. கல்யாணத்தின் போது நகை போடக்கூடாது, கல்யாணம் ஆன பிறகு நகை போட்டுக் கொள்ளலாம். If you want jewels, we will not bless the jewels. Ask another pastor bless the jewels, but we will bless the couple. உங்களுக்கு நகை போட்டு தான் கல்யாணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நகை நான் ஆசீர்வதித்து தொட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் இன்னொரு போதகர் கொடுக்கலாம், நாங்கள் நகை போட்ட தம்பதியரை ஆசீர்வதிக்கிறோம். See, you are getting into complications. இது பல்வேறு வகையான குழப்பங்கள், அவர்களுக்கு சில பிரச்சனைகள். See, you are ashamed. இதிலே ஒரு வெட்கம். See, step by step you are coming down. ஒவ்வொரு நிலையிலும் படிப்படியாய் கீழே இறக்கம். Lot of changes are being made. பல திருத்தங்கள் அதிலே செய்யப்படுகின்றன. What is the whole problem? பிரச்சனை என்ன அதிலே? The important step of interpretation is not properly handled. அங்க இந்த வியாக்கியானம் என்பது சரியாய் பகுத்தல் என்பது அங்க சரிவர செய்யப்படவில்லை. Not only this. இது மட்டுமல்ல. I challenge you. நான் சவாலிட்டு சொல்ல முடியும். 101 doctrines that we are practicing, wherever the interpretation is not proper, it shall be shaken. 100 அதிகமான சில உபதேசங்கள் போதிக்கப்படுகின்றன, ஆனால் அவைகள் சரியான விதத்தில் அது ஜீரணிக்கப்படாமல் பகுக்கப்படாமல் நிதானிக்கப்படாமல் இருப்பதினாலே அநேக துருபதேசங்கள் இட் will be shaken. அது அசைக்கப்படும். See, that's very important. Already so much is shaken, and the remaining things which can be shaken will be shaken, so that that care cannot be shaken, alone shall remain. ஏற்கனவே अनेகம் அசைக்கப்பட்டு விட்டன, ஆகவே இனி அசைக்கப்பட்டு கொண்டிருக்கிற மீதியானவிகளும் அசைக்கப்பட்டு அசைவில்லாதவர்கள் உறுதியாய் நிலைவரப்படத்தக்கதாக அவைகள் எல்லாம் விழுந்து விடுகிற நாள் சமீபமாயிருக்கிறது. Now what are we trying to say here? இதில் நாம் என்ன சொல்ல விரும்புகிறோம்? Interpretation is the most important step before studying the Bible and applying the Bible. வேதத்தை படித்து அப்பியாசிப்பதற்கு இடையே இந்த வியாக்கியானம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. Otherwise we will be put to shame, not only before God but also before man. இந்த வியாக்கியானம் பண்ணுதலை குறித்து நாம் சரிவர தெளிவோடு நாம் செயல்படாவிட்டால் மனிதருக்கு முன்பாக மட்டுமல்ல தேவனுக்கும் முன்பாக நாம் வெட்கப்பட வேண்டும். Having said all that, இதையெல்லாம் நான் சொன்ன பிறகு, is interpretation so easy? இந்த வேத வியாக்கியானம் என்பது அவ்வளவு சுலபமா? It is very difficult. அது மிக மிக கடினமானது. Because
The Bible is a very ancient book. ஏனென்றால் வேதம் மிக மிக பழமையான ஒரு புத்தகம். The first book of the Old Testament was written 1400 years before Christ. இந்த வேதத்தின் முதல் புத்தகமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்னதாக 1400 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட புத்தகம். And if we accept book of Revelation as the last book of the New Testament, that was written 90 years after Christ. இந்த வேத புத்தகத்தின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தல் புத்தகம் தான் கடைசியாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் என்று நாம் எண்ணுவோமையானால் அந்த புத்தகம் எழுதப்பட்டது இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு 90 ஆண்டுகள் கழித்து. Now if you add the 2000 years in between for these two figures, இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கிற 2000 ஆண்டுகளை நாம் சேர்த்துக்கொண்டால், some of the books in the Bible were written 3400 years ago. சில புத்தகங்கள் வேதத்தில் 3400 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டது. And the latest book was written 1900 years ago. கடைசியா எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அது 1900 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது. I want you to do lot of imagination. இதை நீங்கள் அதிகமாய் கற்பனை செய்து பாருங்கள். Some books written 3400 years before. சில புத்தகங்கள் 3400 ஆண்டுகளுக்கு முன்னாய் எழுதப்பட்டது. And the latest books 1900 years ago. கடைசியா எழுதப்பட்ட புத்தகம் 1900 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது. Roughly on the average, between the readers and the time of writing, there are at least 3 millennia of span. இந்த புத்தகத்தை எழுதினதற்கும் இப்பொழுது வாசித்துக் கொண்டிருக்கிற நமக்கும் இடையே 30-100 ஆண்டுகள் ஓடிவிட்டது. 3000 years is not a small period. 3000 ஆண்டு என்பது சாதாரணமான ஒரு காலம் கிடையாது. Books written 100 years ago, some of the language you cannot read. 100 ஆண்டுகளுக்கு முன்பாய் சில எழுதப்பட்ட புத்தகங்கள் உண்டு. அந்த புத்தகத்தினுடைய மொழி நடை இன்றைக்கு சரியாய் விளங்குவதில்லை. Now we have a book in our hand which is on the average 3000 years old. நம்முடைய கையில் இருக்கிற இந்த வேத புத்தகம் ஏறத்தாழ சரியாக 3000 ஆண்டுகள் கழித்து ஒரு புத்தகம். Now we are going to study something about this gap. இந்த பெரிய பிளவை குறித்து நாம் படிக்க போகிறோம். And when we understand that gap properly, interpretation is going to become easier and easier. இந்த பிளவு இந்த இடைப்பட்ட காலத்தை சரியாய் விளங்கிக் கொள்வோமேயானால் நாம் இதை வியாக்கியானம் பண்ணுவதும் சுலபமாகிவிடும். There are at least 6 gaps we can think of between the time the Bible was written and the time which the Bible is studied now. இந்த வேதம் எழுதப்பட்ட அந்த காலத்திற்கும் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிற இந்த காலத்திற்கும் இடைப்பட்ட இந்த 6 வித்தியாசமான காலத்தை இல்லாவிட்டால் பிளவை நாம் விளங்கிக் கொள்வோமானால் நாம் இதை வியாக்கியானம் பண்ணுவதும் சுலபமாகும்.